நண்பர்கள் அனைவருக்கும் காலை நேர வணக்கங்களும் அன்புகளும். எனக்கு எஸ்கே கார்வண்ணனை பல வருடங்களாக தெரியும். ஆனால் நாங்கள் நிறைய பேசுவோம். ஒரு நாள் கூட சினிமாவை பற்றி பேசினதே இல்லை. அப்புறம் என்னடா பேசுவோம் நிறையா அப்படின்னா, இந்த மண், மக்கள், கலை, கலாச்சாரம், மொழி, இதைத்தான் எஸ்கே எப்போதுமே என்கிட்ட வந்து பேசுவாப்புல. பேசுகிறது மட்டும் இல்லை, அண்ணா நீங்கள் நானும் எஸ்கேயும் ஒரு மாறுபட்ட கருத்து கொண்டவர்கள். நான் கலை, கலாச்சாரம் எல்லாம் முக்கியம், அதை தாண்டி மனிதம் முக்கியம்னு நினைப்பேன். மனிதம் முக்கியம்தான், ஆனால் இந்த மண்ணுக்கான குணாதிசயத்தோடு இருக்கிற அந்த கலாச்சாரத்தையே நம்ம விட்டு கொடுக்கூடாதுன்னு அவன் ஒரு ஃபைட் பண்ணுவான். எங்கள் ரெண்டு பேருக்கும் நிறைய விவாதங்கள் இருக்கும். இந்த விவாதத்துக்கு இடையில் ரொம்ப ஆரோக்கியமான விஷயம் என்னென்னா, நட்பு கெட்டதே இல்லை, நெருக்கமாச்சு. ஒரு காலகட்டத்துக்கு பிறகு என்ன பண்ணாப்புல, அண்ணே ஒரு இயக்கம் கட்டுவண்ணே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற பல பேரை என்கிட்ட கொண்டாந்து அறிமுகப்படுத்தி என்னை எங்கேயா தெருவில் இழுத்துடுற எல்லா வேலையும் பண்ணாப்புல. எங்கேயோ ஒரு இடத்துல நான் தப்பித்தேன். இல்லைன்னா நான் வந்து எங்கே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பேன்னு எனக்கே தெரியல. அப்படி எனக்கான எல்லா வேலையும் பண்ணாப்புல. ஒரு ஸ்டேஜில் மேதகுன்னு ஒரு படம் நண்பர்கள்லாம் பண்ணாங்க. அந்த மேதகு திரைப்படத்தை வந்து எப்படியாவது நம்ம கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்ட்டு முதலாக நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த படத்துக்கான முன்னெடுப்புகளை செஞ்சோம். அதுதான் திரைப்படத்துறையில் நானும் அவனும் சேர்ந்து செஞ்ச முதல் விஷயம். அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு நாள் வந்து ஒரு கதை சொன்னாப்புல. கதை சொன்னால் ஒரு மிடில் ஏஜ் கேரக்டர், ஒரு இளைஞன், ஒரு பெண்ணு அப்படின்னு சம்மந்தப்பட்ட ஒரு நல்ல ஸ்கிரிப்ட். அது யாருன்னா கௌதம் வாசுதேவன், பாரதிராஜ் சார் வந்து சிவப்ரோஜாக்கள்லாம் எடுத்தாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு வெஸ்டர்னைஸ்டாக இருந்த ஒரு அருமையான ஸ்கிரிப்ட். அது எசைக்கு சொல்லும்போது எசைக்கு சொல்கிற கதை நல்லா இருக்கு, ஆனால் எசைக்கியை வந்து அந்த விஷுவலில் என்னால் பார்க்கவே முடியல. ஏன்னா அது வரல நான் அப்படி பழகினதில்லை, அந்த கேரக்டர் புரிஞ்சுக்க முடியல. சொல்லிக்கிட்டே இருந்தாலும் அந்த கேரக்டர், அந்த மிடில் ஏஜ் கேரக்டர் நீங்கள் தான் என்ன பண்ணுற அப்படின்னா, இது என்னடா இன்னும் அதை விட ஒரு பெரிய கூண்டப்படுறானே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஆளக்கானா, எங்கே போனான்னே தெரியல. ஒரு நாள் நான் ஒரு தகவல் வருது, பார்த்தா தமிழ் குடிமகன் சேரன் நடிக்கிறது அப்படின்னு. ஐயோ இந்த கதைக்கு சேரன் எப்படா பொருத்துவான், அது தமிழ் குடிமகன் பேர் வச்சுருக்கேன், ஏதாவது வித்தியாசமாக ஏதாவது யோசிச்சுட்டான் போல் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்து ஃபோனை போடுறேன். நான் திருநெல்வேலி ஷூட்டிங்கில் இருக்கேனே, நான் வந்து பேசுகிறேனே அப்படின்னா. அதுக்கப்புறம் கோவிட் வந்துருச்சு, தொடர்பே இல்லை. கோவிட்டுக்கு பிறகு கொஞ்சம் காலம் கழிச்சு, அண்ணே எங்கே இருக்க அப்படின்னா, இங்கே தான்டா இருக்க அப்படின்னா, படம் ரெடியாக இருக்கு நீ வந்து பாரு அப்படின்னா. போனேன், படம் காட்டினான். நான் போகிற வரையிலும் அந்த எங்கிட்ட சொன்ன கதை தான் படமாக எடுத்திருப்பான் போல் இருக்குது. சரி எப்படி தான் எடுத்திருக்கான் இவனு, நம்ம புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு சேரனை வச்சு அது எப்படிதான் எடுத்தான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே போனால் படம் வேற களம் வேற தளம். முழுமையாக அந்த படத்தை பார்த்தவன் அப்படிங்கிற முறையில், வெறும் பாட்டை பார்த்துட்டு நான் பேசலை, முழுமையாக அந்த படத்தை பார்த்தவன் என்கின்ற முறையில் நான் இங்கே சில விஷயங்களை பதிவு பண்ணோம். முதல்ல கார்வண்ணனுடைய தேர்வு, நடிகர்கள், அதுக்கு அடுத்தது தொழில்நுட்ப கலைஞர்கள். கதையெல்லாம் விடுங்க, இந்த ரெண்டும் ஒரு கதை, ஒரு இயக்குனருடைய தேர்வில் மிக முக்கியமானது. என்ன கதையை தேர்ந்தெடுத்தாலும் அதுக்கான நடிகர்கள், சரியான நடிகர்களை தேர்ந்தெடுக்கணும். அந்த விதத்தில் இந்த திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்திருக்கிற சேரனில் இருந்து இளம் கதாநாயகர்களாக நடித்திருக்கக்கூடிய அந்த பெண்ணும் அந்த பையனும், அதே சமயத்தில் கூட நம்ம லால் சாரிலிருந்து, ரைட்டர்லேருந்து எல்லாரும் அந்தந்த கதாபாத்திரத்துக்கு செதுக்கி வச்சது மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. அது ஒரு இயக்குனருக்கு மிக முக்கியமானது. கதையை விட கதைக்கான கதாநாயகர்களை தேர்ந்தெடுப்பது, அது சரியாக உட்கார்ந்துருக்கு. அதுக்கு அடுத்தது இசையமைப்பாளர். இந்த படத்துக்கு பாடல்கள் ரொம்ப குறைவு தான், ஆனால் பின்னணி இசை மிகப்பெரிய பங்களிப்பு செய்யணும். நான் வந்து ஷாமோட இசையில் வந்து வேலை என்கின்ற ஒரு படத்தில் நான் நடிச்சிருக்கேன். அந்த படம் பார்க்கும்போதே எனக்கு ஷாம் அப்படின்னா ஆரம்பகால சூழ்நிலையில் இருந்தவர். அந்த படத்துலேயே பாடலும் பின்னணி இசையும் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார். அப்படி ஷாமுடைய இசை. அதுக்கடுத்தது படத்தொகுப்பாளருடைய மிக சரியான அந்த ஃப்ரேமிங், இன்னைக்கு இருக்கக்கூடிய வில்லேஜ் திரைப்படத்துக்கான அந்த நாலேஜ். அதுக்கு அடுத்தது படத்தொகுப்பு. ஒரு ஃப்ரேம் தவறுச்சுனாலும், இந்த ஒரு ஃப்ரேம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கட் பண்ணோம்னா அது குதிச்சு ஓடி போயிடும். ஒரு ஃப்ரேமை தயங்க வச்சோம்னா அது படுத்துக்கும். அதுக்கு மிடிலாக இந்த ஸ்கிரிப்டை வந்து எடிட் பண்ணியிருக்கான் ஆர்ட் டைரக்டராக இருக்கட்டும். எல்லாருமே சரி சமமாக இந்த இடத்துல வந்து ஒரு பேக்கேஜாக உட்கார்ந்துருக்காங்க. அது இந்த திரைப்படத்தினுடைய முதல் வெற்றி. அதுக்கு இந்த கார்வண்ணனுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். அடுத்தது வசனம்.
கார்வண்ணன்கிட்ட இப்படி ஒரு வசன திறமையா, உண்மையிலுமே நான் ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா நான் கடந்த காலத்தில் பழகி இருந்தால் கூட எங்களுக்குள்ள அந்த பரிவர்த்தனையும் அந்த பேச்சு இல்லாதனால என்னால் அதை பற்றி உணர முடியல, அதுக்கான சூழ்நிலையும் அமையல. ஆனால் இந்த திரைப்படம் பார்க்கும்போது முன்னாடி கார்வண்ணனுடைய எந்த திரைப்படத்தையும் நான் பார்த்தவன் இல்லை. ஆனால் எனக்கு புதிதாக ஒரு திரைப்படத்தை அரங்கத்தில் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய ஒரு ரசிகனாக தான் நான் அந்த திரைப்படத்தை பார்த்துருக்கேன். முழுமையாக நான் இந்த திரைப்படத்தை என்ஜாய் பண்ணினேன். ரெண்டாவது, கதை ஒரு காதலாக இருக்கலாம், அல்லது குடும்ப சூழ்நிலையாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அதை சுவராசியமாக சொல்வது எப்படி, அதுதான் ஆடிட்டோரியத்துக்கு ரொம்ப முக்கியமானது. ஒரு காட்சி அமைப்பு கூட, ஒரு சில பாடல்கள் கூட நம்மளுடைய அந்த திரையில் நம்மளை ஈடுபடுத்தி இருக்கிற விஷயத்தை அதை டிஸ்கனெக்ட் பண்ணி விட்டுரும். அப்படி இல்லாமல் எப்போதுமே முதல் ஃப்ரேம்லேருந்து கடைசி ஃப்ரேமில் வரலும் நம்மளை என்கேஜாக வச்சுக்கிறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஒரு பெரிய மித்து. அந்த மித்து இந்த படத்தில் முழுமையாக ஒர்க் ஆகிருக்கிறதா நான் நினைக்கிறேன். ஒரு பார்வையாளனாக, ஒரு ரசிகனாக அந்த திரைப்படத்தை நான் முழுமையாக என்ஜாய் பண்ணினேன். அந்த திரைப்படத்துக்குள் அவர் எடுத்திருக்கிற கருத்துக்கள், அது ஜாதியம் சொல்கிறதா இருக்கலாம், சமூக போராட்டமாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், வீரமாக என்னவோ இருக்கட்டும், அது ஒரு இயக்குனருடைய பார்வை. ஆனால் ஒரு ரசிகனுக்கு அதெல்லாம் தேவையில்லை. நான் உட்கார்ந்துருக்கிற 2 மணி நேரம் என்னை சோராசியப்படுத்துறியா, எவ்வளவு மோசமான கருத்துக்களாக இருந்தாலும் அல்லது எவ்வளவு இயல்பான கருத்துக்களாக இருந்தாலும் எனக்கு அந்த 2.5 மணி நேரத்தை நான் பணத்தை கொடுத்து செலவு செய்து உட்கார்ந்துருக்கிற அந்த நேரத்தை நீ எனக்கு சந்தோஷத்தை தருகிறாயா, அளக்கூட வெயி, கோபப்படுத்து, ஆனால் அதில் நான் சந்தோஷப்படணும், திருப்தி அடையணும். அதை செய்வியா? செஞ்சால் அந்த படம் வெற்றி. இந்த படம் அதை செய்திருக்கிறது என்று நம்புகிறேன். இப்படி இந்த படத்துக்கான ஒரு முழுமையான ஒரு பார்வை எனக்கு கிடைச்ச உடனே சேரனை பற்றி நான் யோசிக்கிறேன். சேரன் ரொம்ப திமிரு பிடிச்சாள், கொஞ்சம் வணங்க மாட்டாப்புல. ஆனால் இதே குணாதிசயம் தான் அமீர்கிட்ட இருக்கும். ஆனால் அமீர் சார்கிட்ட இருக்கிறதுல என்னென்னா, அவர் கொஞ்சம் காது கொடுத்து கேட்பார். பருத்தி வீரன்லேருந்து எனக்கு அவரோட நட்பு இருக்குது. நான் எசக்கியை விட அதிகமாக விவாதம் பண்ணக்கூடிய நபர் அமீர் சார். பொறுமையாக கேட்பார், முடிவு எடுக்கிறது அவர் எடுப்பார். ஆனால் பல முடிவுகள் நம்ம சொன்னதை உள்வாங்கிக்கிட்டு திடீர்னு ஒரு 2 நாள் கழித்து, சார் இதை பாருங்கள், நீங்கள் சொன்னீங்களே, இதை நான் கரெக்ட் பண்ணியிருக்கேன், பாருங்கள் அப்படிம்பார். போய் பார்த்தா அதை கரெக்ட் பண்ணியிருப்பார். அதில் எந்த ஈகோவும் இல்லை அவர்கிட்ட. தன்னுங்கிட்டிருந்து இன்னொரு பார்வையை உள்வாங்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஆனால் சேரன்கிட்ட எப்படின்னா, நான் நினச்சது இப்படித்தானே அப்படின்னு ஒரு பிடிவாதம் இருக்கும். அது முதல் நாளிலிருந்து. சேரன் எனக்கு 85 தெரியும். நானும் சேரனும் பச்சைபாஸ் காலேஜில் போர்க்குடியில் அவர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப நான் சோலைக்குள்ள ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த உதவியாளராக. அதுக்கு பிறகு பார்த்தா சேரன் கமல் சார்கிட்ட போய் நீங்கள் என்ன அப்படின்னு கோச்சிக்கிட்டு வந்தார். அதுக்கப்புறம் பாரதி கண்ணம்மாவில் என்னை நடிக்க கூப்பிட்டு நான் என்னை நடிக்க இல்லாமல் அனுப்பிச்சி வச்சாள். அதுக்கு பிறகு பார்த்தா பாரதி கண்ணம்மா பொற்காலத்தில் இருந்த அந்த தன்மையை தான் இன்றைக்கி அவர் நடித்து பண்ணிக்கிட்டு இருக்கார். அவன் டைரக்டராக சொன்ன கருத்துக்களை தான் இன்றைக்கி நடிகனாக நின்று சேரன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவனுடைய வெற்றி உயரம் எங்கெங்கேயோ. ஆனால் தேசிய கீதத்தில் ஒரு சர்க்கிள் வரும்போது, பொருளாதார சர்க்கிள் கூட அவன் சந்தித்தப்போ அவன் அடுத்து எடுத்தது அதை விட ஒரு பெரிய களம். ஆட்டோகிராஃபினுடைய ரிஸ்கெல்லாம் அவ்வளவு பெரிய ரிஸ்க்கு. ஆட்டோகிராஃப்லையெல்லாம் அவன் படம் நாடோடி மன்னன் எடுத்த மாதிரி, எம்ஜிஆர் நாடோடி மன்னன் எடுத்த மாதிரி காணாமல் போயிருக்கணும். ஆனால் காலம் ஆட்டோகிராஃப் அப்படிங்கிறத அதுக்கு முன்னாடி எடுத்த கிராம வாழ்க்கை அவனுடைய திரைப்படத்தோட அப்டேட் ஆகிட்டு அவன் கொடுத்த அந்த திரைப்படம் என்பது தமிழ் சினிமாவினுடைய மிக முக்கியமான ஒரு திரைப்படம். அதுக்கு அடுத்தது தொழில்நுட்ப ரீதியாக தவமாய் தவம் இருந்தில் இன்னைக்கு டிஜிட்டல் மீடியாவினுடைய டிஜிட்டல் மீடியா இன்னைக்கு எல்லாம் அப்படி உச்சத்தில் இருக்குது. ஆனால் முதலில் டிஜிட்டல் மீடியா பேனாசோனிக் கேமரா வாங்கி பிரபு கேமராமேனை வச்சு அவ்வளவு எக்ஸ்பெரிமெண்டலான ரிஸ்க் எடுத்து அந்த படத்தை கொண்டு சேர்த்துருப்போம். தமிழ் சினிமாவினுடைய மிக நுட்பமான முன்னெடுப்பை செஞ்சவது சேரன். இப்படி சேரன் அடுத்தது திரை வீட்டுக்கே கொண்டு திரைப்படத்தை கொண்டு போகிறது. அது இன்னைக்கு ஓடிடி அதை முன்னெடுக்க அவ்வளோ வேலை செஞ்சான். தமிழ் திரைப்படம் சங்கங்களும் தமிழ் திரைப்படங்கள் தயாரிப்பாளர்களும் மற்ற அமைப்புகளும் கூட சேனல்கள் எல்லாம் சேர்ந்து இது வந்தால் நம்ம அழிஞ்சு போயிடுவோம்னு நினச்சி சேனல்களுடைய அத்தனை பாலிட்டிக்ஸும் சேர்ந்து தான் அதை வர விடாமல் தடுத்தது. அதுக்கு கூட தமிழ் திரையுலகம் கூட துணை போச்சு. இல்லைன்னா இன்னைக்கு தமிழ் திரையுலகத்துக்கு ஒரு ஒரிஜினலாக ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்த்தை முதல்ல அதுதான் பண்ணியிருக்கேன். அதுக்கான வித்தை சேரனாத்தான் இருந்திருப்பாப்ல. அப்படி காலம் அவனுக்கு உயரத்தையும் கொடுத்தது, வீழ்ச்சியும் கொடுத்தது. ஆனாலும் இன்னும் சேரன் தான் ஒத்துக்கிற படத்தில் கூட இன்றைக்கும் கார்வண்ணனும் சேரனும் 2 பேரும் சேர்ந்து
தகராறு பண்ணிக்காமல் இந்த படத்தை கொண்டாந்து சேர்த்துருக்காங்கன்னா அதுவே பெரிய வெற்றியை நான் பார்க்குறேன். இல்லைன்னா கட்டி பிடிச்சிட்டு உருண்டுருப்பாங்க 2 பேரும். அப்படி கேரக்டர்ஸா எசைக்கையும் விட்டு கொடுக்குற ஆள் கிடையாது. ரொம்ப அன்பானவன் விட்டு கொடுக்க மாட்டான். சேரனும் ரொம்ப அன்பானவன் விட்டு கொடுக்க மாட்டான். ஆனால் 2 பேரும் சேர்ந்து ஒரு படத்தை இப்படி நல்ல படத்தை கொண்டாந்து சேர்த்தாங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நேரத்தில் எனக்கு இப்போ இந்த படத்தில் நான் எந்த விதத்திலும் சம்மந்தப்படலை என்றாலும் மேடை அனைத்தும் என்னுடைய நண்பர்களும் சகோதரர்களும் முன்னோடிகளும் அமர்ந்திருக்கிற இந்த மேடையில் மனதார பாராட்டுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் அமைச்சதே நான் பெரிய சந்தோஷமாக நினைக்கிறேன். எல்லாருக்குமே அன்புகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்கள். நட்புக்காக